இன்னைக்கு சாப்பிடலான்னு நாங்கள் வந்த ஸ்பாட் தான் கோயம்புத்தூர் சிவானந்த காலனியில் இருக்க கொக்கரக்கோ ரெஸ்டாரண்ட். இது ஒரு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட்னே சொல்லலாம். என்னோட ஃபேவரட் பெப்பர் கிரில் சிக்கன் இங்கே ஆர்டர் பண்ணலான்ட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் போன டைம் அது அவைலபிளாக இல்லை. கொக்கரக்கோவோட ஸ்பெஷல் கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கூடவே ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணியும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நிஜமாமே இந்த கிரில் சிக்கன் ரொம்ப ஸ்பைசியாகவும் டேங்கியாகவும் இருந்துச்சு. இவங்களோட சால்னாவுக்காகவே இவங்ககிட்ட நான் ஒரு புரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் நல்லாவே இருந்துச்சு. இங்கே உங்களுக்கு என்ன ஃபேவரட் டிஷ்ஷுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.